வணக்கம் நண்பர்களே, பிரகாசன் ஃப்ரம் யூடியூப் சேனல். நீங்கள் பார்க்குறது நேற்று விற்பனை செய்யப்பட்ட 2 சிக்கு தான். சென்னைக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்மளோட லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர். இங்கே இருந்து பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் சென்னைக்கு கொடுத்து விட்டாங்க. ட்ராவல்ஸ் பஸ் வழியில் நம்ம கொடுத்துட்றோங்க. இந்த மாதிரி பஸ்ஸு இல்லை ட்ராவல்ஸ் பஸ்ஸு ஏதாச்சும் ஒரு இதில் டிக்கெட் போட்டு நம்ம கொடுத்துட்றோம். திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்கு நல்லா தெளிவானது. இப்போ இந்த சிக்கை ஒரு நண்பர் கேட்டிருந்தார். கரெக்டாக அவருக்கு ஒரு மேல் ஒரு ஃபீமேலு அவருக்கு பிடிச்ச மாதிரி சிக்கை செலக்ட் பண்ணிக்கிட்டார். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதை கொடுத்தோம். ப்ளஸ் இது கூட 2 கட்டமுக்கு கிராஸ் குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி கிளிமுக்கு சேவல் கிராஸ் பண்ணால் குஞ்சு வரும் பார்த்தீங்களா, அது தனியாக 2 குஞ்சு கொடுத்துருக்கோம்.